நாம் வாழ்கிற இந்த பூமியில் தண்ணி தான் மழையாக வரும். ஆனால் நாம் இன்றைக்கி நினச்சி பார்த்துட்டு நாம் வாழ்கிற இந்த சோலார் சிஸ்டத்தில் மற்ற பிளானட்ஸில் என்ன மழை பெய்யுன்றது. மற்ற பிளானட்ஸ்னால் எல்லா பிளானட்ஸ்லையும் சில பிளானட்ஸ்லேருந்து மழை பெய்யாது. ஆனால் சில பிளானட்ஸில் மழை பெஞ்சால் வைர மழை தான் பெய்யுமா. அதுக்கான காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மற்ற பிளானட்ஸ்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஆக்சிஜன் கிடையாது, அங்கே கார்பன் தான் இருக்கும். இந்த கார்பனில் என்ன பண்ணணும், அந்த கிறிஸ்டலான ஃபார்ம் ஆகி அதுதான் மழையாக ஃபார்ம் ஆகுன்னு கொஞ்சம் சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. இந்த டைம் எல்லா பிளானட்லேயும் வராது, சில பிளானட்டில் மட்டும் தான் வரும். அந்த பிளானட் என்னன்னா யுரேனஸ், நெப்டியூன், சாட்டர்ன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ வேணால் மறக்காமல் மிஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.